இது பார்த்தீங்கன்னா மிஷினோட இது பாருங்கள், உங்களுக்கு ஃபேஸ் பாருங்கள், ஒரு ஸ்க்ராட்சுமே இருக்காது. மிஷினில் வந்தீங்கன்னா இந்த ஸ்பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா துரு பிடிச்சிருக்காது. அப்படி ஏதாவது துரு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ஸ்பேரை நம்ம மாற்றிடும். மிஷின் டெலிவரின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு, கேரளா, அப்புறம் அமேசான் அதுலேயுமே நம்ம டெலிவரி பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளோட வந்து செகண்ட்ஸு, புதுசு எல்லாமே இருக்குது. பெஸ்ட் ப்ரைஸ் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். முடிஞ்சாலும் நம்ம சொல்கிற ப்ரைஸோட இன்னுமே கம்மியாக கொடுப்போம். ஓகே, உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான மாடல், என்ன மாதிரியான மிஷினில் இருக்குது? வந்து எல்லாமே பெடல் மிஷின்லேருந்து பவர் மிஷின் எல்லாம். ஹாய் ஹலோ, வெல்கம் டு மக்களே. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெய்லருக்கு தேவையான ஒரு பவர் மிஷின் அண்ட் பெடல் மிஷின். ஸோ இந்த மிஷினை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சீப்பர் ப்ரைஸில் வந்து பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு தான் நான் வந்திருக்கிறேன். பேக்ரவுண்டில் நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே மிஷினாக தான் இருக்குது. ஸோ இதை மிஷினெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன ப்ரைஸில் பண்ணித்தர போகிறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு டெய்லராக இருந்தாவோ அல்லது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மிஷின் வாங்கணுங்கிற ஒரு ஐடியாஸ் இருந்தாவோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இங்கே மிஷின்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன மாதிரியான மிஷின் இருக்குது, என்ன ரேட்டில் தராங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ப்ரோ. ஸோ இந்த ஷாப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோயம்புத்தூரில் எங்கே இருக்குது அப்படின்னு நீங்களே சொல்லுங்களேன். நம்ம ஷாப் நேம் வந்து செலக்ஷன் சீவிங் மிஷின் ப்ரோ. ஓகேங்களா. கரெக்டாக வந்து காந்திபுரம் 9th ஸ்ட்ரீட். அதாவது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 minutes வாக்கில் வந்து வந்துடலாம். சரிங்களா, வந்துடலாம். இங்கே சென்னை சில்க்ஸ் இருக்குல்ல, அதை ஒட்டின மாதிரி ரோட்டில் தான் நம்ம ஷாப் இருக்குது. நம்ம ஷாப் இருக்குது. ஓகேங்க. எவ்வளோ வருஷமாக அந்த ஷாப்? நம்ம ஷாப் வந்து ஒரு 15 years-ஆக இருக்குது. 15 years-ஆகவே இருக்குது. சரி ஓகே. உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான மாடல், என்ன மாதிரியான மிஷினில் இருக்குது? வந்து எல்லாமே பெடல் மிஷின்லேருந்து பவர் மிஷின் எல்லாமே. என்ன ப்ரைஸ் வந்து வருது? வந்து பெடல் மிஷின் செகண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 2000-லேருந்து இருக்குது. 2000-லேருந்து செகண்ட்ஸ் இருக்குது. 2000-லேருந்து இருக்குது. பவர் மிஷின் பார்த்தீங்கன்னா 6000 அந்த ரேஞ்சிலேருந்தே நம்ம பவர் மிஷின் 6000-லேருந்து இருக்குது. ஸோ எந்த மாதிரியான கம்பெனியில் இருக்குது? நம்மகிட்ட வந்து ஜுக்கி மேக்ஸிமம் இருக்குது. மேக்ஸிமம் ஜுக்கி வந்துருது. மேக்ஸிமமே ஜுக்கி தான். நம்ம ஜுக்கி தான். ஏன்னா இங்க இருக்கிற மிஷின்லாம் பார்க்கும்போது எல்லாமே ஒரு ஜுக்கி தான். ஜுக்கி தான் இருக்கு. ஆமா, ஜுக்கி தான் இருக்கு. சரிங்களா. அப்புறம் வந்து சிறுபா, அது வந்து சிறுபா, இமெயில் எல்லாமே கம்பெனி ரேட் எல்லாமே மாறும். அப்படியே ஓகே. எல்லா கம்பெனியுமே இருக்கு. ஆனா வந்து முக்கால்வாசி சர்வீஸோட இருக்கும், நீட்டா இருக்கும். சர்வீஸ் உங்ககிட்டயே இருக்கு. நீ டச் பார்த்து வாங்கிட்டு போலாம். அதான் நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷன், கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். கண்டிப்பா தான் முக்கியம். பெடல் மிஷின் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன கம்பெனில இருக்கு? நம்மளோட வந்து பெடல் மிஷின் பாத்தீங்கன்னா மெரிட், உஷா, அப்புறம் ராதா, ஹாப்பி எல்லாமே இருக்கு. எல்லாமே இருக்கு. புது மிஷின் வாங்கிட்டீங்கன்னா உனக்கு 1 year சர்வீஸ் தரேன். சின்ன மிஷின் வந்து பழசு வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 6 மாசம் சர்வீஸ் வாரண்டி தரேன். 6 மாசம் சர்வீஸ் வாரண்டி. ஏதாச்சும் பிரச்சனைனா இங்க லோக்கல்லாம் நம்ம பாத்துடலாம். எதையாவது ரொம்ப தூரம்னா பார்க்க முடியாது. ஏதோ பிரச்சனை வந்தா பாத்துடலாம். ஓகே சார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா எந்த மாதிரியான மிஷின்ல இருக்கு? ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா பேட்லாக் இருக்கு, காஜா பட்டன் மிஷின் பார்த்துருக்கிறேன். ஸோ ஃபீடாபா மிஷின் இருக்கிறதா சொல்லியிருக்கிறீங்க. ஸோ இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட எந்த மாதிரியான மிஷின்லாம் இருக்குது? எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓவர்லாக் சார். ஓவர்லாக் சரிங்களா. எல்லாமே கார்மெண்ட்ஸ் யூஸ் தான். மேக்ஸிமம் கார்மெண்ட்ஸில் இருக்கவங்க இந்த ஓவர்லாக் மிஷின் எடுத்துருவாங்க. ஆமாம். 4 thread 5 thread இதில் வந்து சிறுபா, பெகாசஸ், யமட்டா எல்லா பிராண்டுமே இருக்கு நம்மகிட்ட. பேட்லாக் வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரியான பிரைஸ்ல இருக்கு? பேட்லாக் பாத்தீங்கன்னா 25,000க்கு ஜுக்கி, 15,000க்கு யமட்டா, 20,000க்கு யமட்டா, நிறைய ரேஞ்ச். அது வந்து கண்டிஷனு, மிஷினோட லுக்கு எல்லாமே இருக்கு. எல்லாமே இது பாத்தீங்கன்னா சிறுபா பேட்லாக்.
ஓகே அது வந்து என்ன பிரைஸ்ல வருது? அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 35 வருது. 35 வருது. ஓகே ஓகே ஓகேங்க. சரி உங்ககிட்ட வந்து கன்சாய் மாதிரியான மிஷின்லாம் கிடைக்குமா? கன்சாய் இங்க இருக்கு பாருங்க, இதான் கன்சாய் மிஷின். ஓ கன்சாய் மாதிரியான மிஷினுமே உங்ககிட்ட வந்து அவைலபிள் கன்சாய் எல்லாமே இருக்கு. இதெல்லாம் டி-ஷர்ட் அடிக்கிறது, டி-ஷர்ட் அடிக்கிற மிஷின். உங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்விங் மிஷின் வந்து வரணும் அப்படிங்கறதுல எல்லா மிஷினுமே உங்ககிட்ட கிடைக்கும். பட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சீப்பஸ்ட்டாக நாங்கள் பண்ணி தந்துட்டுருக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு வந்து நீங்கள் பண்ணி தரும்போது எப்படிங்க நீங்கள் ப்ரைஸ் மட்டும் தான் பண்ணி தருவீங்களா, கூட சர்வீஸும் சேர்த்து? சர்வீஸ் எல்லாமே நம்ம பண்ணி கொடுப்போம். சர்வீஸே பண்ணி கொடுப்போம். லோக்கல்னா நம்ம வந்து மெக்கானிக் எப்பயுமே டிபெண்ட் பண்ணி இருக்கணும். இங்கே ஷாப்பில் எப்பயுமே ஒரு மெக்கானிக் 2 மெக்கானிக் இருப்பாங்க. நீங்கள் கொண்டு வந்தீங்க ஹெட்டை வந்து பார்த்து கொடுத்துடலாம், கையோட பார்த்து கொடுத்துடலாம். லோக்கல்னா நம்ம முடிஞ்சா சரி போனாங்கன்னா பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகே சரி. சப்போஸ் இல்லை அப்படின்னா லாங் பிரச்சனை இல்லை, பட் நீங்கள் வந்து பாடி எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்க இங்க பண்ணி கொடுத்தீங்க. எப்பவுமே ஒரு 1 hour வெயிட் பண்ணீங்கன்னா புது மிஷின்னா பழைய மிஷின் ஏதா இருந்தாலும் பார்த்து கொடுத்தாலும் ஓகே எல்லாமே வாங்கிடலாம். சரி ஓகே சார். இப்போ உங்ககிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய மிஷின்லாம் இருக்கு, வேரியேஷன்லாம் பார்த்துருக்குறோம். என்ன தெரியுதுங்களா, பேட்லாக் இருக்கு அண்ட் ஓவர்லாக் இருக்கு, சிங்கர் இருக்கு. இப்போ சிங்கர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 ரூபாயிலேருந்தே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. சிங்கரில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் மிஷின்லாம் இருக்கா? கம்ப்யூட்டர் எல்லாமே இருக்குது. எல்லாமே இருக்குது. ஜுக்கி, சிறுபா, ஜாக்கு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஜாக் கம்ப்யூட்டர் மிஷின் இங்கே இருக்குது. இது இருக்கிறது எல்லாமே இதெல்லாம் வந்து ஃபுல்லி கம்ப்யூட்டர் மிஷின், சைனா மிஷின் தான். ஆனால் அது ஃபுல்லி கம்ப்யூட்டரைஸ்டு. ஃபுல் மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரு 13,000. அந்த மிஷினோட ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 35 வரும். 35 வரும். இந்த மிஷினில் வந்து எல்லாமே இருக்கும், உங்களுக்கு ஆப்ஷன் வந்து எல்லாமே இருக்கும். ட்ரைனிங்லேருந்து எல்லா ஆப்ஷனுமே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஜுக்கி 8700 மிஷினு. இது பார்த்தீங்கன்னா மிஷினோட இது பாருங்கள், உங்களுக்கு குயிஸ் பாருங்கள், ஒரு ஸ்க்ராட்சுமே இருக்காது. மிஷினில் வந்தீங்கன்னா அந்த ஸ்பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா துரு பிடிச்சிருக்காது. அப்படி ஏதாவது துரு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ஸ்பேரை நம்ம மாற்றிடுறோம். இப்போ வந்து ஷட்டில் பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு 500 ரூபா வரும். சப்போஸ் அதுவே போனாலுமே நம்ம மாற்றிடுறோம், மிஷினுக்கு மாற்றிட்டு தான் அவங்களுக்கு கொடுக்க போகிறோம் மிஷினை. நீ தச்சு பார்த்து வாங்கிட்டு போகலாம். இது பார்த்தீங்கன்னா இதுலேயே ஃபேக் வரும். இது எப்படி ஃபேக் கண்டுபிடிக்கிறதுனா இங்கே பார்த்து இந்த சீல் இருக்கு. இந்த சீல் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக் மிஷின்லேயே வைக்க முடியாது, ஒரிஜினலில் மட்டும் தான் வைக்க முடியும். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல், நம்மளோட ஒரிஜினல் மட்டும் தான் கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி செக் பண்ணி கூட பார்த்து வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஓவர்லாக் மிஷின், 4 thread 5 thread 6 thread எல்லா ஓவர்லாக்குமே நம்மகிட்ட இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெகாசஸ் ஒரிஜினல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல், அதெல்லாம் டஸ்ட்டும் இருக்கும். நீங்கள் எடுக்கும் போது ஸ்டிச் பண்ணி பார்த்து க்ளீனாக எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஒரிஜினல் மிஷின்ஸ், அப்படியே ஸ்பேர் மாற்றாமல் இருக்கும். இது சிறுபா மிஷின் பார்த்துக்கோங்க, சிறுபா. இத்தனை ஓவர்லாக் நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. இது வந்து பேட்லாக் மிஷினு. இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சிறுபாவோடது. இதோட ஸ்டிச்சிங் பாருங்க. இது செகண்ட்ஸ் மிஷினு, லைட் யூஸ் மிஷின்ஸ். இது நம்மளோட 25லேருந்து நம்ம ஸ்டார்டிங் இருக்குது நம்ம பேட்லாக் மிஷின்ஸ். ஓகே ப்ரோ. ஸோ இப்போ இந்த மிஷின் எல்லாம் வந்து நிறைய வச்சிருக்கிறீங்க, இதெல்லாம் எங்கேருந்து நீங்கள் கலெக்ட் பண்ணுவீங்க? கஸ்டமர்ஸ்லேருந்து ஒரு மிஷின்ஸ் எக்ஸ்சேஞ்ச் வரும் சார். ஓகேங்க. சிலது வந்து பாம்பே, பெங்களூரு, அங்கேருந்து லாட்டா வரும். அந்த மாதிரி மிஷின்ஸ் இருக்கு. லாட்டாவே நீங்களும் லாட்டா எடுத்துரும். 100-150 மிஷின் இருந்தால் எடுத்துருவீங்க. அப்புறம் வந்து இந்த கார்மெண்ட்ஸ், லோக்கல் எங்கேயாச்சும் கார்மெண்ட்ஸ் காலியாகும், கோயம்புத்தூர் சைடில் அந்த சைடு இந்த சைடு ஏதாவது டெட் ஆகிற கார்மெண்ட்ஸ் வந்து ஏதாவது கார்மெண்ட்ஸ் காலி ஆகுனா நம்ம எடுத்துக்கலாம். நம்ம கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அந்த கார்மெண்ட்ஸையுமே நம்ம ஓவர்டேக் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரியான மிஷின்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். எக்ஸ்சேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு கார்மெண்ட்ஸை மாற்றி கொடுக்கணும்னாலும் நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணி புது மிஷினாக போட்டுக்கலாம். ஓ அப்படியும் மாற்றி அதுவும் பண்ணிக்கலாம். சரி இப்போ நீங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து லாட் மிஷின் எடுத்து தான் சேல் பண்ணுறீங்க. ஸோ இப்போ இந்த லாட் மிஷினை எடுக்கும்போது எடுத்து சேல் பண்ணுறதுக்கு நடுவில் மிஷினை 1 டைம் நீங்கள் ஏதாவது சர்வீஸ் பண்ணி பார்ப்பீங்களா? டைம் இல்லை சார், நம்ம வந்து ஒரு 3 times செக் பண்ணுவோம் சார். 3 டைமே செக் பண்ணிடுவீங்க? 3 times. ஒரு டைம் மெக்கானிக் செக் பண்ணுவார், நெக்ஸ்ட் வந்து நான் ஒரு டைம் செக் பண்ணுவேன், நெக்ஸ்ட் தான் அவங்களுக்கு கஸ்டமர்கிட்ட டெலிவரி ஆகும் பார்த்தீங்க. அப்போ வந்து கஸ்டமர் ஸ்டிச்சிங் பண்ணி அவங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணி ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் அவங்களுக்கு வந்து டெலிவரி கொடுப்பேன். ஓகே கஸ்டமர் வந்து தைச்சி பார்த்து அவங்களுக்கு திருப்பி வெளியூர் கோயம்புத்தூரை விட்டு வெளியூர்ல இருக்காங்க, அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு வீடியோ ஏதாச்சும் ப்ரூஃப் அனுப்பிட்டு தான் நான் அவங்களுக்கு அனுப்பிடுவேன். அப்படி அந்த மாதிரி தான் அனுப்பிட்டு இருக்கிறீங்க. சரி இப்போ வந்து வெளியூருக்கு வந்து டெலிவரி பண்ணுற மாதிரி இருந்தால் அதோட டெலிவரி எல்லாம் உங்ககிட்ட எப்படி? டெலிவரி வந்து பார்சல் சர்வீஸ் இருக்கு சார், லாரி டிரான்ஸ்போர்ட்ஸ். அந்த மாதிரி லாரி டிரான்ஸ்போர்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு மிஷின் அப்படியே மாட்டியே ஸ்பேர் பேர்லாம் இல்ல, மாட்டி அனுப்பணும், டேபிளோட மாட்டியே 450 தான் சார்ஜ். 450 சார்ஜ் 500 சார்ஜ் அந்த மாதிரி ரேஞ்சில் நம்ம அங்கேயே போயிடும். டெலிவரி டிரான்சாக்ஷன் வந்து அவங்க கொடுத்துற மாதிரி அங்கே எடுத்து அங்கே கொடுக்கும்போது நீங்கள் அந்த 50-500 கொடுத்து எடுத்தா அவங்க எடுத்துக்கிற மாதிரி. ஸோ நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் போட்டுட்டோம், டிரான்ஸ்போர்ட்டில் போட்டுக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி. ஆனால் டெலிவரி கேரளாவும் இருக்கு. கேரளாவும் இருக்கு.
பரவாயில்லையே. ஸோ இந்த மாதிரியான சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி ரொம்ப முக்கியம். டெலிவரி வந்து எடுக்க முடியாது. இப்போ வந்து எனக்கு வந்து எல்லாம் வெளியூர் கஸ்டமர் தான் அதிகம். கோயம்புத்தூர் கஸ்டமரோட வெளியூர் கஸ்டமர் தான். ஏன்னா நம்ம பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கனால கேரளா சைட்லேருந்து எல்லாருமே வந்து வாங்குவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி உங்ககிட்ட ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வந்து அது அவங்க கொடுத்துட்ற மாதிரி டெலிவரி ஒன் டே டெலிவரி மேக்ஸிமம். ஒன் டே டெலிவரி. அன்னைக்கு காலையில் எனக்கு அமௌண்ட் வந்துச்சுன்னா ஈவினிங் வந்து அந்த மிஷின் போயிடும் உங்களுக்கு. ஓகே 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 ஓகேங்க. நம்மளோட ஸ்டாண்ட் டேபிள் செட் பார்த்தீங்கன்னா புதுசுமே இருக்குது பழசுமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா புது ஸ்டாண்ட் டேபிள், புது மோட்ரு, இந்த மாதிரி செட்டிங்லேயே நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி செட்டிங்கில் கொடுக்கும்போது மிஷின் பார்க்கவே உங்களுக்கு புதுசாக தான் இருக்கும். ஆனால் மிஷினோட ரேட்டோட பாதி தான் இருக்கும் உங்களுக்கு மொத்தமாக பார்க்கும்போது. இதில் யூஸ் பண்ணியிருக்க மோட்டர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மோட்ரு போட்டுமே நம்ம தந்துட்டுருக்கோம். இது பேர் செர்வோ மோட்ரு. உங்களுக்கு வந்து கரண்ட் பில்லு ரொம்பவே கம்மியாக இருக்கும். சரிங்களா? நம்மளோட இது போக புதுசுமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பெடல் மிஷின்ஸு. இதெல்லாம் பெடல் மிஷின்ஸு. இதெல்லாம் வீட்டில் வந்து யூஸ் பண்ணி சின்ன சின்ன ஸ்டிச்சிங்ஸு தச்சு பழகிறவங்க அதெல்லாம் எடுக்கிறது. இது சிங்கர் மிஷினு, மெரிட் மிஷினு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ் தான் உங்களுக்கு. இது மெரிட்லேயே பெரிய மிஷின். இது பார்த்தீங்கன்னா ஜாக்கு A2 மிஷின். இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் த்ரெட் கட்டரு, டைரக்ட் டிரைவ் மோட்ரு. இந்த டைரக்ட் டிரைவ் மோட்டர்னால உங்களுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டினா உங்களுக்கு வந்து கரண்ட் பில்லு ரொம்பவே கம்மியாக இருக்கும். ப்ளஸ் வந்து எல்லா புது மிஷினுக்குமே நான் 1 இயர் சர்வீஸ் வாரண்ட்டி தரேன், பழசுக்குமே வாரண்ட்டி தரேன். சரிங்களா? பாருங்கள், இது ஜாக் A2 மிஷினு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட் சீப்பு, ஆட்டோ கட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. உங்களுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி வேணுமோ எல்லா மாடலுமே A2 இருக்குது, A5 இருக்குது, A4 இருக்குது, A3 இருக்குது. எந்த மாடல் உங்களுக்கு வேணும்னாலும் எடுத்துடலாம். மிஷின் டெலிவரின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு, கேரளா, அப்புறம் அமேசான் அதுலேயுமே நம்ம டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட வந்து செகண்ட்ஸு, புதுசு எல்லாமே இருக்குது. பெஸ்ட் ப்ரைஸ் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். முடிஞ்சாலும் நம்ம சொல்கிற ப்ரைஸோட இன்னுமே கம்மியாக கொடுப்போம். சரிங்களா? அதனால் ஸ்ட்ரைட்டாக ஷாப்புக்கு வந்துட்டிங்கன்னா நம்ம பெஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துடலாம். ப்ளஸ் வந்து இஎம்ஐ ஆப்ஷனுமே நம்மகிட்ட இருக்குது. பஜாஜ் கார்டு இருக்குது. பஜாஜ் கார்டு தான் இஎம்ஐ போட்டுக்கலாம். ப்ளஸ் வந்து பேங்க் மூலியமாகவும் நீங்கள் இஎம்ஐ அப்ளை பண்ணிக்கலாம். எனக்கு ஒரு கால் பண்ணிங்கன்னா போதும். நம்மளோட மிஷினோட ஸ்பேர் பார்ட்ஸ் A to Z எல்லாமே நமக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்காத பட்சத்தில் வாங்கி ஆர்டர் பண்ணியாச்சும் நம்ம கொடுத்துருவோம். நம்மளோட வந்து புதுசுமே கிடைக்கும், பழசுமே கிடைக்கும். பெஞ்சிலேருந்து டேபிள் எல்லாமே. உதாரணம் இந்த டேபிள் எடுத்துக்கோங்க. இதில் பழசுமே என்கிட்ட கிடைக்கும், புதுசுமே கிடைக்கும். ஷாப்பில் வந்து ஷாப்புக்கு ஸ்ட்ரைட்டாக வந்துட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து எதாக இருந்தாலும் பெஸ்ட் ப்ரைஸ். அப்படி வர முடியலை, என் நம்பர் கீழே இருக்கும், நீங்கள் கால் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரேன். ஓகே விவர், ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ப்ரைஸ், எந்தெந்த மாதிரியான மிஷினில் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு கூட இந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எல்லா மாதிரியான மாடலும் நாங்கள் பண்ணிட்டுருக்கிறோம் அப்படின்ட்டு. இந்த ஷாப்போட அட்ரஸ் அண்ட் காண்டாக்ட் நம்பர் நான் வந்து கீழே கொடுத்துட்றேன். ஸோ அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா கூட அவங்க வந்து மிஷின் பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இல்லைன்னா கால் பண்ணி கேளுங்க. அவங்க வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸில் கூட சொல்லுவாங்க. ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மிஷின் வாங்கணும்னு நினைக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒன் டைம் பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேர்பஸ் அண்ட் ஃப்ரெஷ் பீஸு, செகண்ட்ஸு எல்லாமே வச்சுருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட சர்வீஸுக்கு பிரச்சனையே இல்லை அப்படிங்கிறது இங்கே பார்க்கும்போதே ரொம்ப நல்லாவே தெரியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரியான வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான ஒரு நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நம்ம கண்டிப்பாக மீட் பண்ணலாம்.